திருக்குறள் பால் பொருட்பால் இயல் ஒழிபியல் அதிகாரம் பெருமை குறள் எண் 971 ஒளி ஒருவர்க்குள்ள வெறுக்கை இழிவொருவர்க்கு அகுதிரந்து வாழ்தும் எனல். பொருள் ஒருவனது பெருமை என்பது தன்னால் இச்செயலை செய்ய முடியும் என்ற ஊக்கமே ஆகும். ஒருவனுக்கு இழிவு என்பது ஊக்கம் இல்லாமலேயே நாம் உயிர் வாழலாம் என்று எண்ணுவதே ஆகும். குறள் எண் 972 பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பொருள் எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒரே தன்மையானது, ஆயினும் செய்கின்ற தொழில்களின் உயர்வு தாழ்வு வேறுபாடுகளால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை. குறள் எண் 973 மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். பொருள் மேல்நிலையில் இருந்தாலும் மேன்மை பண்பு இல்லாதவர் மேலானவர் ஆகமாட்டார், கீழ்நிலையில் இருந்தாலும் இழிந்த குணம் இல்லாதவர் கீழ்மக்கள் ஆகமாட்டார். குறள் எண் 974 ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. பொருள் கற்புடைய பெண்களைப் போல ஒருவன் தன்னைத்தான் காத்து கொண்டு நடக்க வல்லவனாயின் அவனுக்கே பெருமை உண்டாகும். குறள் எண் 975 பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். பொருள் பெருமை உடையவர் தம் வறியவரான போதும் பிறரால் செய்ய முடியாத செயல்களை முறைப்படி செய்து முடிக்க வல்லவராவார். குறள் எண் 976 சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள்வேம் என்னும் நோக்கு. பொருள் பெரியவர்களை விரும்பி போற்றுவதும் அவரை போன்ற தன்மையை தாமும் அடைய வேண்டும் என்ற எண்ணமும் சிறியவர் உள்ளத்தில் தோன்றாது. குறள் எண் 977 இறப்பே புரிந்த தொழிற்சாம் சிறப்புந்தான் சீரல்லவர் கட்படின். பொருள் குணத்தில் சிறியோராக இருப்பவரிடத்தில் செல்வம் முதலிய சிறப்புகள் உண்டானால் அவர்கள் வரம்பு கடந்த செயல்களை செய்வர். குறள் எண் 978 பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பொருள் பெருமை உடையவர்கள் எப்பொழுதும் பணிந்து நடப்பர், சிறுமையுடையவர்கள் தன்னைத்தானே வியந்து பாராட்டிக் கொள்வர். குறள் எண் 979 பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பொருள் பெருமை பண்பு என்பது செருக்கில்லாமல் இருப்பதே ஆகும், சிறுமை பண்பு என்பது அளவற்ற செருக்கு கொண்டிருப்பதே ஆகும். குறள் எண் 980 அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பொருள் பெருமை குணம் கொண்டவர் மற்றவர் மானத்தையே கூறி அவமானத்தை மறைப்பர், சிறுமை குணம் உடையவர் பிறரது நல்ல குணத்தை மறைத்து குற்றத்தையே கூறுவர்.